ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு நாங்கள் ஃபேமிலியோடு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து 5 ஹவர்ஸ் டிரைவில் கேரளாவில் இருக்கிற தட்டக்காடு ரிவர் சைட் ரெசார்ட் தாங்க. இந்த ரெசார்ட் நேம் பேர்ட்ஸ் மர்மர். அங்கே தாங்க நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். இந்த ரிவரில் சிங்கிள் போட், கப்புள் போட், ராஃப்டிங், ஸ்விம்மிங்னு நல்ல கிட்ஸ் அண்ட் அடல்ட்ஸ் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. போட்டிங் முடிச்சுட்டு கிட்ஸ் அடல்ட்ஸுக்கு சைக்கிள் ரைடு இருந்துச்சு. சைக்கிள் ரைடில் ரெசார்ட்டை சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு விசிட் போகிற மாதிரி சைக்கிள் ரைடு நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. சைக்கிள் ரைட் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு டின்னரும் சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர்னு ஃபுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. டின்னர் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு ரூமுக்கு போனோம். ரூமும் ரொம்ப நல்லா நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட கேரளாவில் இருக்கிற தட்டக்காடில் இருக்கிற பேர்ட்ஸ் மர்மர் ரெசார்ட்க்கு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.